ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம் அண்ட் வெல்கம் டு மை சேனல் நவீஸ் மண்டேவியூ. இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து எங்கள் ஊரில் வந்து ஸ்ப்ரிங் சீசன் வந்து ஆரம்பிச்சிருச்சுங்க. ஸோ இந்த வருஷம் ஸ்ப்ரிங் சீசன், அதாவது வசந்த காலம் எப்படி இருந்தது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி ஒரு சின்ன குக்கிங் வீடியோவும் போஸ்ட் பண்ணுறேங்க. இன்றைக்கி இந்த வீடியோவில் உங்கள் எல்லாருக்குமே டெஃபினட்டாக யூஸ்ஃபுல்லாக, அதாவது இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம ஏற்கனவே வந்து ஸ்டெர்லிங் ரிசார்ட்டுக்கு நம்ம ஏற்கனவே போயிட்டு வந்திருந்தோம். ஸோ ஆலப்புழாவில் இருக்கிற ஸ்டெர்லிங் ரிசார்ட் போயிட்டு வந்திருந்தோம். ஸோ அந்த ரிசார்ட்டில் வந்து ஒரு போட் ரைடு வந்து கூட்டிகிட்டு போயிருந்தாங்க. ஸோ அது ரைடு வந்து எப்படி இருந்தது, நாங்கள்லாம் என்ன பார்த்தோம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். ஸோ நீங்கள் சேனலை மொத்தத்தையே பார்க்குறீங்கன்னா மறக்காமல் என் சேனலுக்கு லைக், ஷேர், கமெண்ட், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்ட் இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம லாஸ்ட் வீடியோவில் என்னென்ன பார்த்தோன்றதை ஒரு சின்ன வீடியோ கிளிப் பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோவை நீங்கள் யாராவது பார்க்க மறந்துட்டீங்கன்னா அந்த லிங்க்கை என்னோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் நான் போஸ்ட் பண்ணுறேங்க. ஸோ கண்டிப்பாக எல்லோரும் மறக்காமல் போய் பாருங்கள். வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா, அதாவது எங்கள் வீட்டுக்கு முன்னாடி இருக்கிற கார்டன், அதாவது கார்டன் ஏரியாஸில் பார்த்திங்கன்னா கொஞ்சம் மரங்கள்லாம் இருக்குது. ஸோ அந்த மரங்கள் வந்து இந்த வின்டரில் வந்து வெறும் கிளையாக தான் இருந்தது. இப்போ வந்து ஸ்ப்ரிங் சீசன் வந்து கிட்டத்தட்ட ஆரம்பிச்சிருச்சுங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா எல்லா மரங்கள்லேயும் கொஞ்சம் குட்டி குட்டி இலைகள்லாம் வந்துட்டுருக்குங்க. அதே மாதிரி வந்து பூக்கள் பூக்கிற மரங்களில் பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு நல்லாவே வந்து பூக்கள் வந்து பூக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. இப்போ வந்து நீங்கள் பார்க்குறது வந்து இந்த சைடில் பார்த்திங்கன்னா, இந்த மரத்தில் பார்த்திங்கன்னா ஒரு 60% பூக்கள் வந்து பூக்க ஆரம்பிச்சிருச்சு. ஸோ அந்த சைட்லலாம் இன்னும் நல்லாவே பூக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. ஸோ நான் வந்து ஒரு 2 நாள் கழித்து நாங்கள் வந்து பக்கத்தில் வந்து ஒரு வாக்கிங்காக போயிருந்தேன். அதாவது எங்கள் கம்யூனிட்டிக்குள்ளேயே நான் ஒரு வாக்கிங் போயிருந்தேன். ஸோ அங்கே வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே அழகாக, அதாவது ஒரு 90லேருந்து ஒரு 100% அளவுக்கு பார்த்திங்கன்னா எல்லா கிளைகள்லையுமே வந்து ஆல்மோஸ்ட் வந்து பூக்கள்லாம் பூத்துருச்சு. ஸோ அது எப்படி இருக்குன்றதை நம்ம போய் எக்ஸ்ப்ளோர் பண்ணி பார்க்கலாங்க. கிட்டத்தட்ட நான் வந்து ஒரு 2 நாள் கழித்து போயிருந்தேங்க. ஸோ 2 நாளில் பார்த்திங்கன்னா இந்த சைடில் இருக்கிற மரங்களில் பார்த்திங்கன்னா ஒரு 90லேருந்து 100%, அதாவது ஒரு இடத்துல கூட விடாமல் எல்லா இடத்துலையுமே பார்த்திங்கன்னா எல்லா கிளைகள்லையுமே ரொம்பவே அழகான பூக்கள்லாம் பூத்திருந்தது. ஸோ ஒன்று வந்து பிங்க்கு, ஒன்று வந்து ஒயிட்டு, ஒன்று வந்து பிங்க்கு, ஒன்று வந்து ஒயிட், அந்த மாதிரி காம்பினேஷனில் போட்டிருந்தாங்க. ஸோ பார்க்குறதுக்கு ரொம்பவே அழகாக இருந்ததுங்க. இந்த வருஷத்தோட வின்டர் வந்து எங்களுக்கு அவ்வளோவா பனியோ இல்லைனா வந்து ஸ்னோவோ பெய்யவே இல்லைங்க. ஆனால் வந்து குளிர் இருந்தது. ஆனால் அந்த ஸ்ப்ரிங் மாத்திரம் பார்த்திங்கன்னா வந்து இந்த வாட்டி வந்து ரொம்பவே அழகாக, ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஃப்ளவர்ஸ்லாம் பார்க்க முடிஞ்சதுங்க. ஏன்னா ஒரு சில சமயம் வந்து ஸ்ப்ரிங் சீசன் கூட வந்து சொதப்பிடும். ஏன்னா வந்து நல்லா மழை பெஞ்சு இந்த பூக்கள்லாம் பார்த்திங்கன்னா எல்லாமே கீழே விழுந்துடும்.
இன்றைக்கி கொஞ்சம் வெதரும் பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு கொஞ்சம் ஃபாகியாக இருக்கிறனால இந்த கொஞ்சம் வெயில் அடித்தா இந்த பூக்கள்லாம் கொஞ்சம் இந்த கேமராவுக்கு வந்து அவ்வளோவா கிளியராக தெரியுமான்னு தெரியாது. ஆனால் அந்த கொஞ்சம் இந்த ஃபாகி கண்டிஷனில் இருக்கிறனால பார்த்திங்கன்னா இந்த பூக்கள்லாம் பார்க்கும்போது அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குதுங்க. ஸோ டே டைமில் பார்க்கும்போது ரொம்பவே அழகாக இருந்தது. ஸோ இந்த வாட்டி ஸ்ப்ரிங் சீசனும் வந்து சூப்பராக இருந்ததுங்க. அதாவது கொஞ்சம் கூட பூக்கள் எதுவுமே உதிராமல் ரொம்பவே ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. எல்லாமே பார்க்குறதுக்கு ரொம்பவே அழகாக இருந்தது. பொதுவாக இங்கே இருக்கிற வசந்த காலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது ஸ்ப்ரிங் டைமில் ரொம்பவே வெயில் இருக்காது, ரொம்பவே வந்து குளிரும் இருக்காது. ஸோ மாட்ரேட்டான ஒரு டெம்பரேச்சராக இருக்கும். அதனால் வந்து நீங்கள் வெளியில் போகிறதுக்கும் வரதுக்கும் சரி ரொம்பவே ஏற்ற ஒரு சீசனாக இருக்குங்க. இந்த மாதிரி வந்து நல்லா கலர்ஃபுல்லான ஃப்ளவர்ஸ் எல்லாம் வந்து நிறைய இடத்துல வந்து ப்ளூம் ஆகி இருக்கும். அது பார்க்குறதுக்கே ரொம்பவே அழகாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி மரங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா நிறைய பராமரிப்பு அவசியங்க. ஏன்னா வந்து அந்த மாதிரி நல்ல பராமரிப்பு இருந்தால் தான் அதோடைய க்ரோத்தும் ரொம்பவே அழகாக இருக்கும். அதே மாதிரி இந்த பூக்களும் சரி ரொம்பவே அழகாக பூக்கும். அதுக்காக நிறைய ஃபர்டிலைசர்ஸ்லாம் வந்து யூஸ் பண்ணுறாங்க. ஸோ இந்த மரங்களுக்கெல்லாம் ஸோ இந்த மெயின்டெனன்ஸ் வேலையும் நிறையா இருக்குங்க. ஸ்ப்ரிங் சீசன் சொல்லப்போனால் நிறைய ஃப்ளவர் ஷோஸ்லாம் செய்கிறதுக்கு, அதாவது கல்டிவேஷன் பண்ணுறதுக்கு, ஃப்ளவர் கல்டிவேஷன் பண்ணுறதுக்கு வந்து ஏற்ற ஒரு சீசனுங்க. வீடியோவுடைய அடுத்த பகுதியாக நம்ம வந்து தோசை இட்லிக்கெல்லாம் வந்து கருவேப்பிலை சட்னி எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ கருவேப்பிலையில் வந்து நிறைய அயன் கான்டென்ட் இருக்குங்க. ரொம்பவே சத்தான இந்த சட்னி ரெசிபி வந்து எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. ஸோ அதுக்கு நான் ஒரு பேனில் வந்து 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் எடுத்துக்கோங்க. ஸோ எண்ணெய் நல்லா காஞ்சி வந்ததுக்கப்புறமா கடுகு உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கோங்க. ஸோ உளுந்து நல்லா பொரிஞ்சு வரட்டுங்க. அதுக்கு கூடவே வந்து கொஞ்சம் கடலைப்பருப்பும் சேர்த்துக்கோங்க. கடலைப்பருப்பும் உளுந்து நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா நம்ம வந்து 2 பல் பூண்டு வந்து இது கூட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா சின்ன சைஸ், அதாவது பெரிய வெங்காயத்தை வந்து சின்னதாக பொடியாக கட் பண்ணி எடுத்துருக்கேன். அதை வந்து இது கூட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. கூடவே தேவையான அளவு பெருங்காயமும் இது கூட சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு வந்து தேவையான அளவு பச்சை மிளகாய் இது கூட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து நல்லா வதங்கினதுக்கப்புறமா நல்லா வாஷ் பண்ணி ஒரு கொத்து கருவேப்பிலை வந்து அதாவது ஒரு கை அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. ஸோ கருவேப்பிலை பார்த்திங்கன்னா ஹெல்த்துக்கு வந்து ரொம்பவே நல்ல ஒரு பொருளுங்க. அதாவது நிறைய அயன் சத்துக்கள் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அது மாதிரி நிறைய முடி வளரும் அப்படிங்கிறாங்க. இப்போ வந்து குழந்தைங்களுக்குலாம் வந்து சும்மா கருவேப்பிலை நம்ம வந்து சாப்பாட்டில் கொடுத்தோன்னா அவங்க வந்து டெஃபினட்டாக வந்து சாப்பிட்றதுக்கு விருப்பப்பட மாட்டாங்க. ஆனால் இந்த மாதிரி வந்து நம்ம சட்னி ரெசிபி அந்த மாதிரி பண்ணி கொடுத்திங்கன்னா அவங்க வந்து டெஃபினட்டாக விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ அதுக்கு வந்து தேவையான அளவுக்கு வந்து கொஞ்சம் புளியும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க.
ஸோ இப்போ நல்லா வந்து வதங்கி வரட்டும். ஸோ அதுக்கப்புறமா கொஞ்சம் ஃபைனலாக வந்து துருவின தேங்காய் இருக்கு இல்லையா, அதை வந்து இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. ஸோ 2 நிமிஷம் வரைக்கும் வதக்கி விட்டால் போதும். அந்த கருவேப்பில இருக்கிற அந்த ஃப்ளேவர் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. ஸோ கண்டிப்பாக தோசை, இட்லிக்கு வந்து சூப்பராக இருக்கும். இப்போ நான் வந்து அந்த மிக்ஸி ஜாரில் நல்லா அரைச்சி எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறமா அது வந்து தாளித்து எடுத்துக்கோங்க. ஸோ சூப்பரான சுவையான கருவேப்பிலை யூஸ் பண்ணி சட்னி வந்து தயாராகிடுச்சுங்க. நீங்கள் எல்லோரும் டெஃபினட்டாக ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்தது நம்ம வந்து ஒரு சூப்பரான ஒரு எனர்ஜி ட்ரிங்க் தாங்க பண்ண போகிறோம். ஸோ அதுக்கு நான் வந்து மிக்ஸி ஜாரில் வந்து வாழைப்பழத்தை வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்துருக்கேன். சுகருக்கு பதிலாக நான் வந்து 4லேருந்து ஒரு 5 பேரிச்சம்பழம் வந்து ஊற வச்சு அதை வந்து இது கூட சேர்த்துக்கோங்க. ஸோ முந்தின நாள் நைட்டே ஊற வச்சுக்கோங்க. ஸோ அதை வந்து ஊற வச்ச தண்ணியோடு இது கூட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அதுக்கப்புறமா வந்து 1 கிளாஸ் பால் வந்து இது கூட சேர்த்துக்கோங்க. ஸோ ரொம்பவே சிம்பிளான ஒரு எனர்ஜி ட்ரிங்க் தாங்க. ரொம்பவே ஈஸியாக முடிச்சிடலாம். இப்போ இதை வந்து மிக்ஸியில் நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஸோ இப்போ பார்த்திங்கன்னா சூப்பரான முறையில் ஈஸியாக வந்து ஒரு பனானா பேரிச்சம்பழம் யூஸ் பண்ணி ஒரு மில்க் ஷேக் வந்து ரெடி ஆகிடுச்சுங்க. ஸோ இப்போ நீங்கள் வீடியோட அடுத்த கண்டனா நீங்கள் என்ன பார்க்க போகிறீங்கன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது நாங்கள் ஸ்டெர்லிங் லேக் பேலஸ் அப்படிங்கிற ரிசார்ட்டில் நாங்கள் வந்து ஏற்கனவே வந்து ஸ்டே பண்ணியிருந்தோம். அந்த வீடியோவை நீங்கள் எல்லாருமே பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி நம்ம வந்து என்ன பார்க்க போகிறோன்னா, அந்த லேக் பேலஸ்லேருந்து எங்களுக்கு வந்து ஒரு போட் ஹவுஸ் மூலமாக, அதாவது போட் ரைட் வந்து கூட்டிகிட்டு போயிருந்தாங்க. பார்த்திங்கன்னா ஒரு ஈவினிங் டைம் இருக்கும். ஸோ அந்த ரைடு வந்து எங்களுக்கு எப்படி இருந்தது, நாங்கள் என்னென்ன பார்த்தோம் அப்படின்றத இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேங்க. அந்த ரெசார்ட்டை ஒட்டினாப்லேயே ஒரு பெரிய லேக் இருந்தது. நம்ம ஏற்கனவே அந்த வீடியோவில் பார்த்துருந்தோம். ஸோ அந்த லேக் வந்து எவ்வளோ பெருசாக இருக்குன்னு நீங்களே பாருங்களேன். ஸோ ஒரு எண்ட்லேருந்து இன்னொரு எண்டுக்கு போகிறதுக்கே அவ்வளோ பெரிய லேக்காக இருக்குங்க. ஸோ அந்த லேக் வந்து சொல்லப்போனால் கொஞ்சம் தூரம் போனீங்கன்னா அது வந்து கடலில் தான் மிக்ஸ் ஆகுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அது வந்து எவ்வளோ பெருசாக இருக்குன்னு நீங்களே பாருங்கள். ஸோ சுற்றிலும் பாருங்கள், நிறைய தென்னை மரம், அதே மாதிரி நிறைய வீடுகள்லாம் பார்த்துட்டே போகலாங்க. நாங்களுக்கு வந்து கொஞ்சம் கூட அந்த 1 ஹவர் வந்து ரொம்பவே ஃபாஸ்ட்டாக போன மாதிரி தான் இருந்தது. ரொம்ப நேரமாக போன மாதிரியும் தெரியல. பட் நல்லா இருந்தது. எங்களுக்கு வந்து ரொம்பவே சீனிக்காக இருந்தது. ஏன்னா வந்து வரப்பெல்லாம் பார்க்குறீங்க, நிறைய வித்தியாசமான போட்டெல்லாம் வந்துட்டு இருந்தது. இதெல்லாம் பார்க்குறீங்களா, இதெல்லாம் வந்து நிறைய போட் ஹவுசஸ்லாம் வந்து போயிட்டு இருந்தது. ஸோ அவங்க எல்லாமே வந்து வரதும் போகிறதுமா இருந்தது. ஸோ இது வந்து ஆலப்புழாவில் இருக்கிற போட் ஹவுஸ் ரைடு தாங்க. நாங்கள் வந்து லாஸ்ட் டைம் வந்து குமாரகம் போட் ஹவுஸ் தான் இருந்தோம். ஸோ இது வந்து ஆலப்புழா போட் ஹவுஸை பார்க்கும்போது கொஞ்சம் வித்தியாசமாக இருந்தது. காரணம் பார்த்திங்கன்னா, இங்கே வந்து எக்கச்சக்கமான போட்டுங்க. ஸோ குமாரகமில் வந்து கொஞ்சம் கம்மியான போட்ஸ் தான் இருந்தது. இங்கே வந்து பார்த்திங்கன்னா நிறைய போட்ஸ் இருந்தது. ஸோ நீங்கள் வீடியோவில் பார்க்க முடியும். ஸோ அடுத்தது நீங்கள் வரப்போதெல்லாம் பார்க்குறீங்க, நிறைய போட் வந்துகிட்டே இருக்கும்.
நம்ம வந்து குமரகம் சைடில் இருந்தனால கொஞ்சம் கம்மியான போட்ஸ் தாங்க இருந்தது. ரொம்பவே நிறைய போட்ஸ்லாம் நம்ம பார்த்துருக்க மாட்டோம். அங்கே வந்து ரொம்பவே ஃப்ரீயாக இருந்தது. ஆனால் இங்கே பார்த்திங்கன்னா ஏதோ வந்து நம்ம ஒரு டிராஃபிக்குள்ளே போன மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். ஸோ அந்தளவுக்கு வந்து போட்டுங்க வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ நிறைய போட்ஸ் வந்து இருந்தது. இங்கே இருக்கிறவங்களே சொல்கிறாங்க கிட்டத்தட்ட வந்து ஒரு 1000 போட்டுக்கு மேலே இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ நம்ம வந்து ரோட் டிராஃபிக் பார்த்துருப்போம். அதே மாதிரி இப்போ வந்து பார்த்திங்கன்னா அதாவது லேக்லேயும் பார்த்திங்கன்னா நிறைய டிராஃபிக் இருக்கிற மாதிரி பார்க்க முடியுதுங்க. ஸோ அவ்வளோ போட்டுங்க வரதும் போகிறதுமா இருந்ததுங்க. ஸோ ஒரு விதத்தில் பார்த்திங்கன்னா இந்த டீசல் வந்து இந்த லேக்கில் வந்து மிக்ஸ் ஆகும் அப்படின்னு சொல்கிறாங்க நிறைய பேர். அதனால் பார்த்திங்கன்னா இந்த லேக் வந்து லைட்டாக கண்டாமினேட் ஆகிறதுக்கு ஒரு சான்சஸ் இருக்குங்க. ஸோ இது வந்து முழுக்க ஒரு ஃப்ரெஷ் வாட்டர் லேக் தான். ஆனால் இந்த மாதிரி நிறைய போட்டுங்க விடுறதுனால கொஞ்சம் டீசல் வந்து இந்த லேக்கில் மிக்ஸ் ஆகலாம் அப்படின்னு வந்து நிறைய பேர் வந்து கருத்து இருக்குங்க. ஆலப்புழா அப்படின்னாலே எல்லாருக்கும் தெரியும் போட் ஹவுஸஸ் வந்து ரொம்பவே ஃபேமஸுங்க. அதை தவிர்த்து வந்து ஆலப்புழா பீச்சுமே வந்து எப்போவுமே ஒரு க்ரௌட் இருக்குங்க. ஸோ அதுவுமே ரொம்ப ஃபேமஸான ஒன்று தாங்க. ஸோ முக்கியமாக சொல்லப்போனால் அந்த ஃபெஸ்டிவல் நாட்கள்லாம் பார்த்திங்கன்னா எக்கச்சக்க க்ரௌடுங்க. ஸோ அதே மாதிரி வெக்கேஷன் டைமில் அதே மாதிரி நாட்கள்லாம் பார்த்திங்கன்னா இந்த போட் ஹவுஸஸ் வந்து ரொம்பவே வந்து ஆக்குப்பைடாக இருக்கும். ஸோ நீங்கள் சாதாரண நேரத்துலலாம் வந்தீங்கன்னா ரொம்பவே ஃப்ரீயாக இருக்குங்க. அதே மாதிரி இந்த வெக்கேஷன் டைம்லலாம் வந்தீங்கன்னா ரொம்பவே இப்போ வந்து க்ரௌட் இருக்க தாங்க செய்யும். ஸோ இந்த ஏரியா வந்து ரொம்பவே ஃபேமஸ் அப்படிங்கிறனால இந்த ஏரியா சுற்றி வந்து நிறைய ரிசார்ட்ஸ்லாம் வந்து கட்டப்பட்டிருக்குங்க. ஸோ முக்கியமாக இந்த கேரளா கவர்மெண்ட்டுக்கு பார்த்திங்கன்னா நிறைய எக்கனாமி வருது அப்படின்னு பார்த்திங்கன்னா இந்த போட் ஹவுசஸ் மூலமாகவே பார்த்திங்கன்னா எக்கச்சக்கமான எக்கனாமி வருதுங்க. ஸோ இதெல்லாமே வந்து கிட்டத்தட்ட ஒரு பேக் வாட்டர் மாதிரி தாங்க. ஸோ இந்த பேக் வாட்டர்ஸ் வந்து கேரளாவுக்கு வந்து எவ்வளோ சப்போர்ட்டிவாக இருக்குது, ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குதுன்னு பார்க்குறேங்க. ஸோ ஒரு விதத்தில் வந்து இந்த எக்கனாமியை வந்து பூஸ்ட் பண்ணுறதுக்கும் பார்த்திங்கன்னா இந்த மாதிரியான போட் ஹவுசஸ் வந்து ரொம்பவே ஃபேமஸாக இருக்குங்க. அதே மாதிரி வந்து நிறைய ரிசார்ட்ஸ் வந்து கட்டியிருக்கனால நிறைய இன்கமும் அது மூலமாக வந்து இந்த கவர்மெண்ட்டுக்கு வந்து கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. நாங்கள் வந்து எங்கள் ரெசார்ட்லேருந்து ஒரு 5 மணிக்கு நாங்கள் ஸ்டார்ட் பண்ணோம். ஸோ ஈவினிங் டைம் வந்து ஒரு 5 o'clock ஸ்டார்ட் பண்ணோம். ஸோ நாங்கள் மோஸ்ட்லி எதிர்பார்த்தது என்னென்னா ஒரு சன்செட்டாவது பார்க்க முடியுமா அப்படின்னு நாங்கள் எதிர்பார்த்துட்டு தான் போனோம். ஸோ பார்க்கலாம் நாங்கள் வந்து சன்செட் பார்க்க முடிஞ்சுதா இல்லையான்றது. அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா ஒரு 1 hour தான், அதாவது போகிறதுக்கு ஒரு 1/2 hour, ஸோ வர்றதுக்கு ஒரு 1/2 hour தாங்க. ஸோ கரெக்டாக இருந்ததுங்க. ஸோ மோஸ்ட்லி நாங்கள் வந்து போட்டுக்குள்ளேயே கொஞ்சம் நேரம் பார்த்துட்டே வந்தோம். ஸோ எல்லாருமே கூப்பிட்டாங்க. ஸோ வெளியில் கொஞ்சம் போட்டுக்கு வெளியில் வந்து பார்க்கலாம் அப்படின்னு. ஸோ அதனால் நாங்கள் வந்து இப்போ வந்து போட்டுக்கு அதாவது போட் இருக்குது. இப்போ ஸோ இந்த ஃப்ரண்ட் ஏரியாவில் கொஞ்சம் சேர்ஸ் அதெல்லாம் போட்டிருந்தாங்க. ஸோ அங்கே வந்து நாங்கள் ரொம்பவே அழகாக, அதாவது இன்னும் ரொம்பவே கிளியராக பார்க்க முடிஞ்சுது. ஸோ நிறைய பேர் வந்து மேலேயும் பார்த்துட்டு இருந்தாங்க, அதே மாதிரி கீழேயும் பார்த்துட்டு இருந்தாங்க. ஸோ இந்த மாதிரி வந்து ஃப்ரண்ட்டில் பார்க்குறது வந்து இன்னும் ரொம்பவே வித்தியாசமாக இருந்ததுங்க எங்களுக்கு. டேரெக்டாக வந்து ஒரு ஸ்ட்ரைட், அதாவது ஃப்ரண்ட் வியூவே பார்க்க முடியுது. நீங்கள் எக்கச்சக்கமான போட்ஸ் நீங்கள் பார்க்கலாம். ஸோ எத்தனை போட் ஹவுசஸ் வந்து ஓடிட்டுருக்கு அப்படின்றது. ஸோ அந்தளவுக்கு ரொம்பவே வந்து ஒரு ஆக்குப்பைடாக இருந்ததுங்க இந்த லேக் ஃபுல்லாகவே. ஸோ லேக்லேயே கிட்டத்தட்ட ஒரு டிராஃபிக் இருக்கும் போல் இருக்குது. அந்தளவுக்கு வந்து பிஸியாக போயிட்டு இருந்தது. ஒரு சைடில் பார்த்திங்கன்னா இப்போ கடல் மாதிரி இருக்குது இந்த ஏரி. ஏதோ ஒரு பாயிண்டில் வந்து இந்த கடலோட மிக்ஸ் ஆகுதுன்னு நினைக்கிறேன். ஸோ இப்போ நாங்கள் வந்து திருப்பியும் வந்து ஒரு யூ-டர்ன் எடுத்துகிட்டு நாங்கள் வந்த இடத்துக்கு நாங்கள் வந்து போயிட்டுருக்கோங்க.
ஏதோ ஒரு பாயிண்டில் தான் வந்து இந்த சன்செட் பார்க்க முடிஞ்சது. ஸோ பார்த்துட்டு நாங்கள் வந்து என்ன பண்ணிட்டோம், அதிகமாக வந்து க்ளவுடியாக இருந்தது. அதனால் வந்து என்னால் வீடியோவும் எடுக்க முடியல. ஸோ இந்த சைட்லலாம் பார்த்திங்கன்னா இந்த கார் பார்க் பண்ணி வச்சுருக்கிற மாதிரி எல்லா போட்டையுமே வந்து பார்க் பண்ணி வச்சுருக்காங்க. ஏன்னா வந்து சாயங்காலம் 6 o'clock மேலே வந்து எந்த போட்டுமே வந்து ரைட் பண்ண அலோவ் பண்ண மாட்டாங்க. ஸோ அது வந்து கேரளா கவர்மெண்ட்டோடைய ரூல்னால இப்போ எல்லா போட்டுமே வந்து பார்க் பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ இப்போ நாங்களும் வந்து எங்களுடைய ரிசார்ட்டுக்கு தாங்க நாங்கள் திருப்பி போயிட்டுருக்கோம். ஸோ நாங்கள் வந்து இப்போ 6 o'clock டைம் ஆனதுனால நாங்கள் அதுக்கு முன்னாடி நாங்கள் வந்து ரிசார்ட்டுக்கு முன்னாடி ரீச் ஆக வேண்டியது இருக்கும். ஸோ அதனால் நாங்கள் ரிசார்ட்டுக்கு தான் போயிட்டுருக்கோம். ஸோ போகிறப்ப எத்தனை போட் ஹவுசஸ் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க பாருங்கள். ஸோ எல்லாமே இப்போ வந்து ஈவினிங் மேலே வந்து எந்த போட்டுமே வந்து அலோவ் பண்ண மாட்டாங்க. ஸோ அதனால் வந்து யார் யார் வந்து எந்தெந்த போட் ஹவுசஸ் வந்து ஸ்டே பண்ணுறாங்களோ அங்கேயே வந்து இந்த போட் ஹவுஸ்லேயே வந்து ஸ்டே பண்ணுவாங்க ஒரு சிலர்லாம். ஸோ இவங்கெல்லாம் வந்து 1 நாள் 2 நாள் வந்து ஸ்டே பண்ணுறதுக்காக வந்திருப்பாங்க. ஸோ அதனால் வந்து எல்லாருமே அந்த போட் ஹவுஸ்லேயே வந்து ஸ்டே பண்ணுவாங்க. ஸோ இவங்கெல்லாம் முக்கால்வாசியான பேர் வந்து டூரிஸ்ட்டு தாங்க. இப்போ நாங்கள் ரிசார்ட்டுக்கு தான் போயிட்டுருக்கோம். ஸோ அதனால் வந்து நாங்கள் எங்கள் போட் ஹவுஸ் மூலமாக வந்து நாங்கள் ரிசார்ட்டுக்கு போயிட்டுருக்கோங்க. ஸோ அநேகமாக வந்து பார்த்திங்கன்னா அந்த 1/2 an hour கேப்பில் பார்த்திங்கன்னா நாங்கள் ரிசார்ட்டுக்கே நாங்கள் வந்துவிட்டோம். ஸோ இதான் நீங்கள் ஸ்டெர்லிங் லேக் பேலஸ் ரிசார்ட்டுங்க. ஸோ அந்த ரிசார்ட்டுடைய போட்டு தான் இது. ஸோ அதனால் நாங்கள் வந்து திருப்பியும் வந்து இந்த ரிசார்ட்டுக்கு தாங்க போயிட்டுருக்கோங்க. ஈவினிங் டைம் ரொம்பவே ப்ளசண்ட்டாக இருந்ததுங்க. ஸோ காலையில் பார்த்திங்கன்னா நல்லா வெயில் இருந்தது. ஸோ ஈவினிங் மேலே வந்து இந்த ரிசார்ட் வியூவும் பார்க்கும்போது ரொம்பவே அழகாக இருந்தது. ஸோ அதுக்கப்புறமா இங்கே வந்து ஸ்விம்மிங் பூலும் இருந்தது. ஸோ அங்கேயும் பார்த்திங்கன்னா குழந்தைங்க வந்து ரொம்ப ஹாப்பியாக ரொம்ப ஃபன்னாக என்ஜாய் பண்ணாங்க. அதெல்லாம் வந்து ரொம்பவே நல்லா இருந்ததுங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து ஸ்விம்மிங் பூல் போயிருந்தோம். ஸோ ஸ்விம்மிங் பூல் பார்த்திங்கன்னா ஒரு 8 o'clock வரைக்கும் ஓப்பனாக இருந்ததுங்க. ஸோ ஈவினிங் டைம்னால கொஞ்சம் வெயில் தாழ்ந்ததுக்கப்புறமா பார்த்திங்கன்னா எல்லோரும் ஸ்விம்மிங் பூலில் வந்து குளிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே ரொம்பவே விரும்பி என்ஜாய் பண்ண ஒரு இடம் வந்து ஸ்விம்மிங் பூல் தாங்க. ஸோ நாங்களும் கொஞ்சம் நேரம் இங்கே வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நாங்கள் எங்கள் ரூமுக்கு போயிட்டோங்க. இதோட இந்த வீடியோ முடியுதுங்க. ஹோப் இந்த வீடியோவில் பார்த்தா எல்லா கான்டென்ட்டுமே உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி பிடிச்சிருந்தால் மறக்காமல் என்னுடைய சேனலுக்கு லைக், ஷேர், கமெண்ட், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்ட் எல்லாருக்கும் தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் த வீடியோ.